ரீசெண்டா திருச்சியில ஓப்பன் பண்ணியிருக்க பறவைகள் பூங்காவுக்கு தான் போயிருந்தோம். இங்க வந்து செல்ஃபி அண்ட் ஃபோட்டோஸ் எடுக்க நெறைய இடம் இருக்கு. அதுல வந்து இந்த நெருப்புக்கோழி முட்டை வடிவுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அப்புறம் மரம். அந்த மரத்துக்கிட்ட நின்னு அழகா வந்து ஃபோட்டோ அண்ட் செல்ஃபிலாம் எடுத்துக்கலாம். அத முடிச்சுட்டு வந்தோம்னா பெரிய கடிகாரம் இருக்கு. அந்த கடிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, அற்புதமா அவ்ளோ இயற்கையா வந்து செஞ்சிருக்காங்க. அப்புறம் நம்ம காதலுக்கு தேவையான அந்த ஹார்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா, மரத்திலே செஞ்சு வச்சிருக்காங்க. அத அப்படியே எடுத்து முடிச்சுட்டு இங்கிட்டு திரும்புனோம் அப்படின்னா, ஒரு மரத்த கை தாங்கிட்டு இருக்கிறாப்புல அவ்ளோ அற்புதமா வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. அப்புறம் மயில். மயில் வடிவில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடம் இருக்கு. அதுக்கப்புறம் மாடு, மலைப்பாம்புலாம் இருக்கு. இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்டின்னா, அங்க மேல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் குடுத்துருக்கோம். அத கிளிக் பண்ணி பார்த்துக்கங்க.